ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். இந்த வீடியோவில் வந்து நம்ம லவ் பேர்ட் பண்ண ஒரு ஃபன்னை பற்றி தான் பார்க்க போகிறோம். வவ்வால் இருக்குது பார்த்தீங்களா, வவ்வால் வந்து மரத்தில் தலைகீழ தொங்கும். ஆனால் நம்ம லவ் பேர்டு வந்து கூண்டில் தலைகீழ தொங்கிச்சு. அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சா லைக் பண்ணுங்கள். அதாவது புதுசாக பார்க்குறவங்க வந்து கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க அந்த வீடியோ காமிக்க. வேறு லெவல் ஃபன்னு இந்த இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து நம்மகிட்டே ஆச்சான ஒரு சிக்கு. இந்த சிக்கை வந்து நான் வந்து வீடியோ எடுக்கணும்னு வெளியே எடுத்து விட்டேன். அது வந்து கரெக்டாக அந்த கம்பியில் வந்து தலைகீழ தொங்கிட்டு அந்த டைமில் சரி சும்மா வீடியோ போன்னு எடுத்தேன். அந்த வீடியோ வந்து இந்த கண்டென்ட்டுக்கு ரொம்பவே சப்போர்ட்டாக இருந்துச்சு. வேறு லெவல் பண்ணிச்சு. அப்படியே வவ்வால் மாதிரி தொங்கிச்சு. நானும் இறக்கி விட ட்ரை பண்ணேன், இறங்கவே மாட்டேன்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.